வெல்கம் டு சரண்ஸ் ஹோம் குக்கிங். இன்னைக்கு நம்ம வீட்டில் பண்ண போகிறது ஒரு அட்டகாசமான செட்டிநாடு ஸ்டைலில் மட்டன் குழம்பு. இந்த செட்டிநாடு கியூசின் மற்ற கியூசின் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அழகான ஃப்ளேவரோட ரொம்ப அருமையான டேஸ்டோட கொஞ்சம் காரமாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த செட்டிநாடு மட்டன் குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம முதல்ல பார்த்துடலாம். நம்ம கறியை இங்கே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி, கொத்தமல்லி, மஞ்சப்பொடி, மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, கருவேப்பிலை, கல்பாசி. இந்த கல்பாசி வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான இன்க்ரீடியன்ட். இது வந்து ட்ரீ மேலே பல பாறைங்க மேலே நேச்சுரலாக கல்டிவேட் பண்ணாமல் தானாக வளரக்கூடிய ஒரு பொருள். இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம ஊரில் மட்டன் கறியில் சோம்பு, கல்பாசி, கருவேப்பிலை இது மூணு சேர்ந்து போட்டு தாளிக்கும் போது மட்டன் குழம்பு சூப்பராக இருக்கும். பட்டை மிளகாய், கிராம்பு, சீரகம், ஏலக்காய், சோம்பு, பட்டை, மிளகு, அன்னாசி பூ, நம்ம தேங்காய். நம்ம 3/4 கிலோ கறியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட 80 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் இதில் ஆட் பண்ணிடலாம். இது கூட 1/2 டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். நான் வந்து கறியை 75% இந்த ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சுக்க போகிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் தெரியும்ல கறி 3/4 வாசி வேகிறதுக்கு எத்தனை விசில் விடணும்னு, அதனால் அந்த மாதிரி கால்குலேட் பண்ணிக்கோங்க. நம்ம மட்டன் குக்கரில் வெந்துட்டு இருக்கும் போதே ஒரு மசாலா தயார் பண்ணலாம். இந்த மசாலா தான் லாம் செட்டிநாடா பியூட்டிஃபுல்லாக போகுது. பேனை சூடு பண்ணி எண்ணெய் இல்லாமல் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 6 ஏலக்காய், 3 அன்னாசிப்பூ, 7 கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மிளகு, 2 பட்டை மிளகாய், இது கூட கொஞ்சம் பட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் ஆனவுடனே நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இது கூட இதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு 75 கிராம் அளவுள்ள தேங்காய் சில்லை நறுக்கி நல்லா வதக்கிடலாம் எண்ணெயில். இந்த மாதிரி லேசாக கலர் சேஞ்ச் ஆனவுடனே இதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இதை கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்டாட்ட நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். எக்ஸாக்டாக இந்த மாதிரி நம்ம இப்போ குழம்பு தயார் பண்ணிடலாம். ஒரு பேன் எடுத்து நல்லா சூடு பண்ணி தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சம் கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சோம்பு, கொஞ்சம் பட்டை மிளகாய், கொஞ்சம் கல்பாசி, கொஞ்சம் பட்டை. இந்த சோம்பு நல்லா இந்த மாதிரி கலரானோடனே 120 கிராம் அளவில் நறுக்கின வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நம்ம மிச்சமுள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இது கூட 200 கிராம் அளவில் நறுக்கின தக்காளியை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளி நல்லா வெந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த செட்டிநாடு மசாலாவை இதில் சேர்த்துடலாம். நல்லா எல்லா மசாலாவையும் இந்த பாத்திரத்தில் போட்டு லேசாக ஒரு கிண்டு கிண்டி விட்டு, இது கூட 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாப்பொடி போடுறேன். உங்களுக்கு உரப்பு ஜாஸ்தி வேணால் இன்னொரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன் கொத்தமல்லி பவுட்ரு, இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து 5-10 நிமிஷம் வர மிதமான சூட்டில் இந்த மசாலாவை வதக்கிக்கலாம். இந்த மசாலா நல்லா வதங்கினோடனே நம்ம 3/4 வாசி வேக வச்சுருந்த கறியை இதில் போட்டுடலாம். அந்த கறியில் உள்ள தண்ணியும் இதில் போட்டுருங்க. ஏற்கனவே 3/4 வாசி வெந்தனால இது 20 நிமிஷத்தில் ஃபுல்லாக சூப்பராக வெந்துடும். கொதிக்க ஆரம்பித்தோடனே கொஞ்சம் கொத்தமல்லி நறுக்கி இதில் போட விட்டுருங்க. 20 நிமிஷம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அந்த ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கு. இப்போ ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த தாளிப்பு. 20 நிமிஷம் கழித்து நம்ம கறியை ஆஃப் பண்ணிட்டு ஒரு சின்ன பேன் எடுத்து தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடு பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பட்டை, இந்த சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம குழம்புல ஊற்றிடலாம். சூப்பராக இருக்கு. இப்போ மட்டன் குழம்பு செட்டிநாடு ஸ்டைலில் சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது
நான் வந்து இந்த செட்டிநாடு ரீஜனில் தான் வளர்ந்துருந்தேன். எங்கள் அம்மா, எங்கள் அம்மாச்சி, எங்கள் அப்பத்தா, எங்கள் சித்தி எல்லாரும் ரொம்ப சூப்பராக சமைப்பாங்க. வெரி லக்கி அந்த ஏரியாவில் பிறந்திருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. தேங்க்யூ.